பொலன்னறுவை மெதிரிகிரிய பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொலன்னறுவை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதிப்படுத்தும் கூட்டம் இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் உங்களுக்கு வழங்கும் சேவையின் தரத்தை நாம் பொறுப்பு கூறுவோம். எமது சபைகளுக்கு பணம் ஒதுக்கப்பட்டாலும் ஒதுக்கப்படாவிட்டாலும் நாம் பணத்தை திரட்டி செயலாற்றுவோம். அதனை நிரூபித்து காட்டுகிறோம். மெதிரிகிரியவில் உள்ள 2 உள்ளூராட்சி மன்றங்களையும் நாம் கைப்பற்றுவோம் என நம்புகிறோம். லங்காபுர, மெதிரிகிரிய, புலனறுவை மாவட்டத்தின் தம்பால பிரதேசம் உள்ளிட்ட பயிற்சிகை நிலங்களை இழந்த விவசாயிகளுக்கு அவர்களுக்குரிய விவசாய காணிகளை பெற்றுக் கொடுக்க மேற்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயக போராட்டத்தை நாம் நிச்சயம் மேற்கொள்வோம். සභා දෙකම අපි නියත වශයෙන්ම ජයග්‍රහණය කරනවා.